வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டின்னு கேட்டிங்கன்னா மகேந்திரா 515DA ஒரு ஃபுல் செட்டு சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்டு வண்டிங்க. வண்டியோட ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா ஃபார்மர் ரொட்டவேட்டருங்க. 36 பிளேடு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் வந்து நல்ல குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. அடுத்தது கலப்பை பார்த்தீங்கன்னா 9 கொத்து கலப்பைங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பை தாங்க. இந்த கலப்பை வந்து மஹேந்திராவோட கலப்பைங்க. இந்த கலப்பையோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2019 எடுத்த கலப்பைங்க. வண்டியோட எல்லா வியூவும் பார்த்துங்க. வண்டி வந்து இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டி வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் இல்லைங்க, பம்பரு ஊக்குபெட் ரெண்டுமே அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த வண்டி இருக்க லொக்கேஷன் வந்து விழுப்புரத்தில் தாங்க வண்டி இருக்குது. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 90% இருக்குங்க. பேக் டயர் வந்து ஒரு 40% இருக்குங்க. 30 to 40% இருக்குங்க. இந்த வண்டி வந்து பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக்டு வண்டிங்க. வண்டி வந்து ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. TN 19 நம்பருங்க, ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ரொட்டவேட்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல் தாங்க. 2020 தாங்க ரொட்டவேட்டர் எடுத்துருக்குங்க. வண்டி வந்து லைட்டாக சேரு ஓடின வண்டி தாங்க. பவர் ஸ்டேரிங்க. நிறையா பேர் மகேந்திரா 575 பவர் ஸ்டேரிங் வண்டி கேட்டிங்க. தேவையுள்ளவங்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கங்க. கலப்பை வந்து நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. கலப்பை வந்து மகேந்திராவோட கலப்பை தாங்க. எந்த ஒரு வெல்டு கிராக் எதுவுமே கிடையாதுங்க. கலப்பை வந்து நல்ல குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 36 பிளேடு ரொட்டவேட்டர் தாங்க. மகேந்திரா 575DAக்கு நல்லா செட் ஆகுங்க இந்த ரொட்டவேட்ரு. வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் பெயிண்ட் தாங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,35,000 சொல்கிறாருங்க. ஃபைனல் ப்ரைஸாக 4,35,000 சொல்கிறாருங்க. நேரில் போய் பேசும்போது ஒரு 30,000 அந்த ரேஞ்சில் தாங்க கொடுப்பாரு. ரொம்ப அதிகமாக குறைக்க முடியாதுங்க. தேவையுள்ளவங்க மட்டும் ஃபைனல் ரேட்டாக 4,35,000 டிராக்டர் ரொட்டவேட்ரு ப்ளஸ் கலப்பை எல்லாமே ஃபுல் செட்டாக சேர்த்து விலை வந்து ரொம்ப கம்மியாக தாங்க சொல்லியிருக்காங்க. தேவையுள்ளவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டருங்க. மகேந்திரா 575DI MKM பூமிபுத்ரா மாடல் வண்டி தாங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களது சேல்ஸ் பண்ணி நண்பர்களே. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.